வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம கிளாம்பாக்கத்தில் புதுசாக கட்டிகிட்டு இருக்க கிளாம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட தான் இருக்கோம். கடந்த 2 மாதமாக தேர்தல் பிரச்சாரம் தமிழ்நாட்டோட அடுத்த முதல்வர் யார் அப்படின்றதுல தான் தமிழ்நாட்டு மக்களோட மொத்த கவனமும் இருந்தது. ஒரு வழியாக தேர்தல் முடிஞ்சு திரு விஜய் அவர்கள் தமிழ்நாட்டோட புதிய முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. இந்த நிலையில் கிளாம்பாக்கத்தில் கட்டிகிட்டு இருக்க கிளாம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனோட தற்போதைய நிலவரத்தை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 2-3 வருஷமாக இந்த கிளாம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் கட்டுற வேலை நடந்துகிட்ருக்கு. என்ன காரணத்தினால இந்த ரயில்வே ஸ்டேஷன் கட்டுற வேலை இவ்வளோ மெதுவாக போயிட்டுருக்குன்னு தெரியல. ஸ்கைவாக் பிரிட்ஜ் அமைக்கிறதுக்கான இடம் கையகப்படுத்துறதுல சிக்கல் ஏற்பட்டது தான் தாமதத்துக்கு காரணம்னு சொல்லப்பட்டது. ஆனால் சிக்கலெல்லாம் சரி செய்யப்பட்டும் ஸ்கைவாக் பிரிட்ஜோட வேலை ரொம்ப மெதுவாக போயிட்டுருக்குன்னு தான் சொல்லணும். இந்த கிளாம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் 3 பிளாட்ஃபார்ம் இருக்க மாதிரி கட்டப்படுது. ஒன்று ஒன் சைட் பிளாட்ஃபார்ம், இன்னொன்று 2 பக்கமும் பிளாட்ஃபார்ம் இருக்க மாதிரி ஐலண்ட் பிளாட்ஃபார்மாக கட்டப்படுது. இப்போ நம்ம வண்டலூரை பார்த்த மாதிரி இருக்கும். நமக்கு பின்னாடி ஊரப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. நமக்கு ரைட் சைடில் இருக்கிறது ஒன் சைட் பிளாட்ஃபார்ம், லெஃப்ட் சைடில் இருக்கிறது ஐலண்ட் பிளாட்ஃபார்ம். ஒன் சைட் பிளாட்ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பார்த்தது தான் ஒரு 80% வேலை எப்போது முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ஐலாண்ட் பிளாட்ஃபார்ம். இந்த ஐலாண்ட் பிளாட்ஃபார்மை பொறுத்த வரைக்கும் ஃப்ளோரிங் ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஃப்ளோரிங் ஒர்க்கில் டைல்ஸ் ப்ளேஸ் பண்ணுற வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த பிளாட்ஃபார்முக்கு ஷெல்டர்ஸ் அமைக்கிறதுக்கான ஸ்ட்ரக்சர் ரெடியாக இருக்குது. அதுக்கு மேலே டாப் ரூப் ஷீட்ஸ் போடணும். ஐலாண்ட் பிளாட்ஃபார்மில் இந்த இடத்துல தான் கிளாம்பாக்கத்தில் இருந்து வர ஸ்கைவாக் பிரிட்ஜ் கனெக்ட் ஆகும். அதுக்கான பில்லர்ஸும் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த பில்லர்ஸ்க்கு அப்புறமும் இந்த ஐலாண்ட் பிளாட்ஃபார்ம் கண்டினியூ ஆகுது. அந்த இடத்துல எல்லாம் ஃப்ளோரிங் ஒர்க் முடியல, வெறும் மண்ணை மட்டும்தான் நிரப்பியிருக்காங்க. இந்த ஸ்கைவாக் பிரிட்ஜ் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அதை ஃபினிஷ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கார்னர் பிளாட்ஃபார்ம்லேயும் ஸ்கைவாக் பிரிட்ஜ் கனெக்ட் ஆகிற மாதிரி பில்லர்ஸ் அமைச்சிருக்காங்க. இந்த பில்லர்ஸை பொறுத்த வரைக்கும் கீழே காங்கிரீட்டும் அதுக்கு மேலே அயன் பில்லர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஜிஎஸ்டி ரோட்லேருந்து ரயில்வே ஸ்டேஷனோட கனெக்ட் ஆகிற இடம் வரைக்கும் இந்த ஸ்கைவாக் பிரிட்ஜ் ஒரே பில்லரில் அமைக்கப்பட்டிருக்கு. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஜிஎஸ்டி ரோடு பாதி வரைக்கும் ஸ்கைவாக் பிரிட்ஜ் அமைக்கிற வேலை முடிஞ்சிருக்கு. இதுதான் இந்த கிளாம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் ஸ்கைவாக் பிரிட்ஜோட தற்போதைய நிலவரம். இந்த வீடியோவை நான் இங்கே முடிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.